வணக்கம் குழந்தைகளே. விலங்குகளின் ஆச்சரியமான உலகத்தை ஆய்வோம். சில விலங்குகள் காட்டில் வாழ்கின்றன, சில நாம் அருகிலே வாழ்கின்றன. அவற்றை சந்திப்போம். வைல்ட் அனிமல்ஸ், காட்டில் வாழ்கின்ற விலங்குகள். ஆங்கிலத்தில் என் பெயர் லயன், தமிழில் என் பெயர் சிங்கம். வணக்கம். நான் காட்டின் அரசன். நான் புல்வெளிகளிலும் காடுகளிலும் வசிக்கிறேன். என் சத்தமான அருவம் மைல்களுக்கு தொலைவில் கேட்கப்படும். அருகிலேயே வாழ்கின்றன, அவற்றை சந்திப்போம். ஆங்கிலத்தில் என் பெயர் கொரில்லா, தமிழில் என் பெயர் கொரில்லா. வணக்கம். சக்தியும் அறிவார்ந்த விலங்கும். நான் காடுகளில் வாழ்கிறேன் மற்றும் பழங்கள், இலைகள், செடிகள் சாப்பிடுகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் ரினோசரஸ், தமிழில் என் பெயர் காண்டாமிருகம். வணக்கம். என் பெரிய கொம்புக்காக பிரசித்தி. நான் நதிகளுக்கு அருகிலும் புல்வெளிகளிலும் வாழ்கிறேன். நான் அமைதியானவனாக இருக்கிறேன், ஆனால் ஆபத்தானால் ஆவேசமாக மாறுவேன். ஆங்கிலத்தில் என் பெயர் ஃபாக்ஸ், தமிழில் என் பெயர் நரி. வணக்கம். ஒரு நுண்ணிய விலங்கு. நான் காடுகள், மலைகள் மற்றும் புல்வெளிகளில் வாழ்கிறேன். நான் புத்திசாலித்தனத்திற்கும் மாறுபடுகிற ஆற்றலுக்கும் பிரசித்தி. ஆங்கிலத்தில் என் பெயர் டியர், தமிழில் என் பெயர் மான். வணக்கம். நான் ஒரு அற்புதமான விலங்கு. நான் காடுகள் மற்றும் புல்வெளிகளில் வாழ்கிறேன். என் கொம்புகள் எனக்கு பெருமை. ஆங்கிலத்தில் என் பெயர் ஷெப்ரா, தமிழில் என் பெயர் வரிக்குதிரை. வணக்கம். நான் வரிக்குதிரை. என் கருப்பும் வெள்ளையும் கோடுகளுக்காக பிரசித்தி. நான் ஆப்பிரிக்க புல்வெளிகளில் என் கூட்டத்துடன் வாழ்கிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர், தமிழில் என் பெயர் கரடி. வணக்கம். நான் கரடி, ஒரு வலுவான மற்றும் மிருதுவான விலங்கு. நான் காடுகள் மற்றும் மலைகளில் வாழ்கிறேன். தேனை சாப்பிட பிடிக்கும். ஆங்கிலத்தில் என் பெயர் எலிஃபண்ட், தமிழில் என் பெயர் யானை. வணக்கம். நான் யானை, நிலத்தில் பெரிய விலங்கு. நான் காடுகளில் வாழ்கிறேன் மற்றும் செடிகள் மற்றும் பழங்கள் சாப்பிட விரும்புகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் குரோகோல், தமிழில் என் பெயர் முதலை. வணக்கம். நான் முதலை, ஒரு சக்தி வாய்ந்த ஊர்வன. நான் நதிகள் மற்றும் ஏரிகளில் வாழ்கிறேன். சிறந்த நீந்துபவன். ஆங்கிலத்தில் என் பெயர் போர்க்குபைன், தமிழில் என் பெயர் முள்ளம்பன்றி. வணக்கம். நான் முள்ளம்பன்றி, கூர்மையான முள் பீறுகளால் சூழ்ந்திருப்பவன். நான் அவற்றை அபாயத்திலிருந்து என்னை காத்துக்கொள்வதற்கு பயன்படுத்துகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் பாண்டா, தமிழில் என் பெயர் பாண்டா. வணக்கம். நான் பாண்டா, ஒரு அழகான கரடி. நான் மூங்கில் சாப்பிடவும் குளிரான மலைக்காடுகளில் வாழவும் விரும்புகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் டைகர், தமிழில் என் பெயர் புலி. வணக்கம். நான் புலி, ஒரு கடும் வேட்டையாடி. எனது ஆரஞ்சு நிற உடம்பு கருப்பு கோடுகளுடன் என்னை தனித்துவமாக்குகிறது. ஆங்கிலத்தில் என் பெயர் லியோபர்ட், தமிழில் என் பெயர் சிறுத்தை. வணக்கம். நான் சிறுத்தை, என் வேகம் மற்றும் வலிமைக்கு பிரசித்தி. நான் மரங்களில் ஏறவும் வேகமாக வேட்டையாடவும் முடியும். ஆங்கிலத்தில் என் பெயர் வூல்ஃப், தமிழில் என் பெயர் ஓநாய். வணக்கம். நான் நரி, ஒரு சமூக விலங்கு. நான் கூட்டமாக வாழ்கிறேன் மற்றும் குரல்களால் தொடர்பு கொள்கிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் ஜிராஃப், தமிழில் என் பெயர் ஒட்டகச்சிவிங்கி. வணக்கம். நான் ஒட்டகச்சிவிங்கி, பூமியின் மிக உயரமான விலங்கு. நான் ஆப்பிரிக்க புல்வெளிகளில் வாழ்கிறேன் மற்றும் உயரமான மரங்களின் இலைகளை சாப்பிட விரும்புகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் ஹைனா, தமிழில் என் பெயர் கழுதை புலி. வணக்கம். நான் கழுதை புலி, ஒரு பிணம் உண்ணும் மற்றும் வேட்டையாடும் விலங்கு. நான் புல்வெளிகளிலும் காடுகளிலும் வாழ்கிறேன். என் சிரிப்பு போல குரல் பிரசித்தி. ஆங்கிலத்தில் என் பெயர் வார்த்தோக், தமிழில் என் பெயர் காட்டுப்பன்றி. வணக்கம். நான் பன்றி, கொம்புகளை கொண்ட ஒரு காட்டு பன்றி. நான் புல்வெளிகளில் வாழ்கிறேன் மற்றும் புல் மற்றும் வேர் சாப்பிடுகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் ஹிப்போபோடமஸ், தமிழில் என் பெயர் நீர்யானை. வணக்கம். நான் நீர்யானை, தண்ணீரை காதலிக்கும் ஒரு பெரிய விலங்கு. நான் எனது பெரும்பாலும் நேரத்தை நதிகளிலும் ஏரிகளிலும் குளிர்வதற்காக செலவிடுகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் கங்காரு, தமிழில் என் பெயர் கங்காரு. வணக்கம். நான் கங்காரு, ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்த பையில் குழந்தையை சுமக்கும் விலங்கு. நான் என் குழந்தையை என் பையில் சுமக்கிறேன் மற்றும் தாவுவதால் நகர்கிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் யாக், தமிழில் என் பெயர் யாக். வணக்கம்.
நான் யாக், தடிமனான முடியுடன் கூடிய ஒரு வலுவான விலங்கு. நான் குளிர்ந்த மலைகளில் வாழ்கிறேன் மற்றும் கனமான சரக்குகளை சுமக்க மக்களுக்கு உதவுகிறேன். டொமெஸ்டிக் அனிமல்ஸ், வீட்டில் வாழ்கின்ற விலங்குகள். ஆங்கிலத்தில் என் பெயர் ஹார்ஸ், தமிழில் என் பெயர் குதிரை. வணக்கம், நான் குதிரை, ஒரு வலுவான மற்றும் வேகமான விலங்கு. நான் மனிதர்களுக்கு சரக்குகளை சுமப்பதிலும் வண்டிகளை இழுப்பதிலும் உதவுகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் காவு, தமிழில் என் பெயர் பசு. வணக்கம், நான் பசு, ஒரு மென்மையான விலங்கு. நான் பால் கொடுக்கிறேன், இது பல பால்வளப் பொருட்களை தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. ஆங்கிலத்தில் என் பெயர் டான்கி, தமிழில் என் பெயர் கழுதை. வணக்கம், நான் கழுதை, என் கடின உழைப்புக்காக அறியப்பட்டவன். குறிப்பாக மலைப்பாங்கான பகுதிகளில் சரக்குகளை எடுத்துச் செல்ல உதவுகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் ரோஸ்டர், தமிழில் என் பெயர் சேவல். வணக்கம், நான் சேவல், என் அழைப்பு அனைவரையும் காலையில் எழுப்புகிறது. நான் என் கூட்டத்தினை காப்பாற்றுகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் ஹென், தமிழில் என் பெயர் கோழி. வணக்கம், நான் கோழி, முட்டைகளை இடுகிறேன். நான் பண்ணைகளில் வாழ்கிறேன் மற்றும் உணவுக்காக நிலத்தை ஆராய்வது எனக்கு பிடிக்கும். என் பெயர் பிக், தமிழில் என் பெயர் பன்றி. வணக்கம், நான் பன்றி, புத்திசாலி மற்றும் நட்புள்ள விலங்கு. நான் பண்ணைகளில் வாழ்கிறேன் மற்றும் பல்வேறு உணவுகளை சாப்பிட விரும்புகிறேன். தமிழில் என் பெயர் ஆடு. வணக்கம், நான் ஆடு, மாற்றத்துக்கு ஏற்பவும் ஆர்வத்துடன் இருப்பவன். நான் பால் மற்றும் சில சமயங்களில் இறைச்சி கொடுக்கிறேன், மேலும் கடினமான மலைப்பாங்கான இடங்களில் மேய முடியும். ஆங்கிலத்தில் என் பெயர் ஸ்குவரல், தமிழில் என் பெயர் அணில். வணக்கம், நான் அணில், ஒரு சுறுசுறுப்பான உயிரினம். மரங்களில் ஏறுவதையும் குளிர்காலத்திற்காக கொட்டைகளை சேகரிப்பதையும் விரும்புகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் டக், தமிழில் என் பெயர் வாத்து. வணக்கம், நான் வாத்து, நிலத்திலும் நீரிலும் வசதியாக இருப்பவன். மகிழ்ச்சியாக குவாக் என்று ஒலி எழுப்புகிறேன் மற்றும் முட்டை மற்றும் இறைச்சி கொடுக்கிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் கமல், தமிழில் என் பெயர் ஒட்டகம். வணக்கம், நான் ஒட்டகம், வறண்ட நிலத்தின் கப்பல் என்று அழைக்கப்படுகிறேன். நான் வெப்பமான சூரியனில் நீண்ட தூரம் நடக்க முடியும். நீண்ட தூரங்களை தண்ணீர் இல்லாமல் பயணம் செய்து கனமான சரக்குகளை சுமக்க முடியும். ஆங்கிலத்தில் என் பெயர் ட்ரக்கி, தமிழில் என் பெயர் வான்கோழி. வணக்கம், நான் வான்கோழி, என் வண்ணமயமான இறகுகளுக்காக பிரசித்தி பெற்ற ஒரு பறவை. நான் பண்ணைகளிலும் காடுகளிலும் வாழ்கிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் டாக், தமிழில் என் பெயர் நாய். வணக்கம், நான் நாய், மனிதன் நெருங்கிய நண்பன் என்று அழைக்கப்படுகிறேன். நான் வீடுகளை பாதுகாக்கிறேன் மற்றும் எனது குடும்பத்தினரை விரும்புகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் காட், தமிழில் என் பெயர் பூனை. வணக்கம், நான் பூனை, ஒரு விளையாட்டும் ஆர்வம் உள்ள விலங்கு. நான் எலிகளை பிடிக்கவும் வசதியான இடங்களில் உறங்கவும் விரும்புகிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் பஃபாலோ, தமிழில் என் பெயர் எருமை. வணக்கம், நான் எருமை, ஒரு கடின உழைப்பாளி விலங்கு. நான் விவசாயத்திற்கு உதவுகிறேன் மற்றும் பால் கொடுக்கிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் ரப்பிட், தமிழில் என் பெயர் முயல். வணக்கம், நான் முயல், நீண்ட காதுகளும் மிருதுவான வாலும் கொண்டவன். காய்கறிகளை மென்று சுற்றிலும் தாவுவதில் மகிழ்கிறேன்.